गुड आफ्टरनून स्टूडेंट्स सो इनके नम्बर पाकपर अब मिलर इंडीसस् आफ प्ले मैमपा लास्ट क्लास प्रावियस लाटीस वाकती वेसस् इंडीसस् आफ प्लेन्स वाकतीपा सरिया प्लेन्स अभी क्रिस्टल एड़ता सरिया क्रिस्टल एड़ता ओरियंटेशन डिपेंड पड़ी और सोडियम क्लोरेन और क्रिस्टल नम्बर लैटिस रेप्रसेंट पड़ो अब इतमी और क्यूबिक रेप्रसेंटेशन नम्बर क्रिस्टल वह रेप्रसेंट पड़पर सो आटम्स वो एपी अरेंज ओरियंटेशन ये अभी वो प्लेन अभी टर्म रेप्रसेंट पड़ो सो द प्लेन मे बी 111 100 122 अंतमी सो अ प्लेन वे नम्बर यूस अब क्रिस्टलोड शेप और जोमेट्री वो नम्बर प्रिडिक्ट पड़ा मैम लास्ट क्लास वेस इंडीसस्ना चलिया नम्बर इनकी पाकपोद मिलर इंडीसस् आफ ए प्लेन सो प्लेन अभी नंबर दा ओकेवा सो अ प्लेन वे नम्बर यूस अब क्रिस्टलोड शेप और जोमेट्री वो नम्बर फाइंड आउट पड़ा वेसस् इंडीसस् आर नाट आलवे सिंपल इंडीजर सो वेसस् इंडीसस् पातम अब अभी नम्बर मुल कम्स अब फ्राक्शनल पॉइंट फाइव पॉइंट टू अंतमी अभी इंफिनिटी वैल्यू वे नम्बर प्लेन वो ईसिया रेप्रसेंट पड़ मुड़ा सो दट इस इनकनवीनियंट टू अवर यूज सो विथ गोइंग टू मिलर इंडीसस् सो मिलर इंडीसस् अभी इट इस ए रेसिप्रोकल वेस इंडीसस् ओके मिलर इंडीसस् अभी वेस इंडीससोड़ और रेसिप्रोकल मिलर इंडीसस् नम्बर यूस पड़ी नम्बर और क्रिस्टल को वह प्लेन अंत क्रिस्टल के अभी नम्बर आइडेंटिफाई पड़पर ओके मिलर इंडीसस् अब कैलकुलेशन मादरी सिंपल सम दा सो मिलर इंडीसस् इज ऑलवेज रेसिप्रोकल टू वेस इंडीसस् सो एम आई दैट इज मिलर इंडीसस् विच इज इक्वल टू 1/WI वेसस् इंडीसस् सो फॉर एग्जांपल वेस इंडीसस् वंदु अदोड वैल्यू वंदु 2 आ इरुंदुच्चु अप्पडीना मिलर इंडीसस् ओड वैल्यू वंदु 1/2 அதே மாதிரி 3 ஆ இருந்துச்சுனா தட் இஸ் 1/3 ஓகே சோ ஒரு சம் பார்த்தா நமக்கு இன்னும் டீடைலா புரியும் सपोज और क्यूबिक क्रिस्टल और क्रिस्टल वो क्यूबिक मादरी अब क्यूबिक फेज सो दट फेज मेक्स इंटरसेप्ट ऑफ 2A 2B एंड 3C सो इत इंटरसेप्ट नम्बर और प्लेन वो कैलकुलेट फाइंड आउट पड़ पोरोम सो इतना नम्बर एपड़ी वेसस् इंडीसस् एलुदुवोम अब नंबर मट्टुम नम्बर एडुत्तु एलुदुवोम अब दट इस वेस इंडीसस् ओकेवा सो नम इंटरसेप्ट मुना मैम एक्सप्लेन पड़ीपा सो सिंपला नहीं वो मैंड वो मेरी इंटरसेप्ट को अब दट इस 2A 2B 2 3C अंतमी को अब नंबर मटो अब रेसियो सो दट इस वेस इंडीसस् ओके नेक्स्ट मिलर इंडीसन रेसिप्रोकल मिलर इंडीसस् இதோட ரிவர்ஸ் 1/2 1/2 1/3 இப்போ நமக்கு வந்து ப்ளேன் எழுதுவே ப்ளேன் வேணும் சோ ப்ளேன் அப்படிங்கறது ஒரு ஹோல் நம்பர் தான் நமக்கு வேணும் சோ ஃபிராக்ஷன்ல இருந்துச்சு நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்றது ஒரு இன்கன்வீனியன்ட்டா இருக்கும் சோ இதுக்கு எல்சிஎம் எடுக்கணும் ஃபர்ஸ்ட் சோ மில்லர் இன்டீசஸ்ல இந்த கீழ உள்ள நம்பர்ஸ் வந்து எல்சிஎம் எடுத்தோம் அப்படினா சோ 3 2 2 சோ எல்சிஎம் வந்து 6 ஓகேவா சோ இந்த 6 ஆல நீ மேலே எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ணனும் சோ நான் இங்க தனியா एक्सप्लेन பண்றேன் சோ வேஸ் இன்டிசஸோட வேல்யூ வந்து என்னது அந்த இன்டர்செப்ட்ல இருந்து நம்ம எழுதி இருப்போம் 2:2 2:3 சோ இதில இருந்து மில்லர் இன்டிசஸ் நமக்கு என்ன வரும் 1/2 1/2 1/3 சோ இதுக்கு எல்சிஎம் எடுத்தோம் அப்படி என்ன ஆகும் 6 सो नम्म मेले 6 आल मल्टिप्लाई पन्न पोरों 6/2 6/2
सिक्स बै थ्री तो नम्म कैंसल पन्ना भी ना आगो वन बै टू सो थ्री सा थ्री इंटू टू सिक्स सो अदेमारी इंगे ना वरुम इंगे मट्टुम टू वरुम सो वाट इस द प्लेन ऑफ द मिलर इंडिसेस थ्री इस टू टू ओके सो लेट्स गो टू सेकंड वन Suppose a face makes intercept of A, B and infinity C. So इधर मट्टू नम्मा पातकला. Okay वा. So इधर अंदर नम्मा रंडे indices ने लड़ता पोरो. Okay. So base indices ने लड़ता पोरो, Miller indices ने लड़ता पोरो. So base indices पातो भी ना इधर कुम्बना डिवर नंबर ताना सुलेट के सो ये one इरके, इंगे one दा, इंगे मट्टे तना इरके infinity इरके. So base indices ऐप्पी लड़ता है. 1 is to infinity. So what is the Miller indices? The reverse. 1 by 1, 1 by 1, 1 by infinity. So इधर वंदे LCM एड़कम लिया, so 1 नंगर नाला, 1 by 1, 1 था, अधे मदर इंकी 1 था, 1 by infinity वंदे 0. So the Miller notation of the plane is 1, 1, 0. Okay. So next, Suppose a face makes intercept of minus a, b and 2c. So, இப்பது நீ சொல்லு பார்க்கலாம். Faces intercept என்ன வரும் இங்க negative இருக்கு நால் minus 1, இங்க வந்து 2c இங்க நால் 2. So, the Miller intercept என்ன வரும் 1 by 1, 1 by 1, 1 by 2. Okay, so LCM எடுத்தும் அப்படின் என்னாகும் 2. அப்பு எல்லாத்தின் 2 வால் multiply பண்ணும் அப்படினா minus 2. 2 இங்கே 2 வால மட்டிலே பண்ணும் 2 2 cancel ஐயிச்சினா 1 so minus 2 2 1 the Miller notation of the plane is 2 2 1 so next ஒரு problem பாப்போம் so a crystal plane makes the following intercept on crystallographic axis find the Miller indices of the plane suppose உனக்கு எல்லாடத்திரியும் என்ன கொடுத்திருக்காங்க intercept குடுத்துறாங்க, intercept குடுத்தா, நம் அதிலந்து ரெண்டையமே எழுதிரலாம், weighs indices எழுதிரலாம், miller indices எழுதிரலாம், so அதை வெச்சு ஒரு crystal plane வந்து என்னமா இருக்குங்கருது நம் identify பண்ணிரலாம், so first problem பாரு, இங்க 1 இருக்கு, இங்க infinity இருக்கு, இங்க infinity தாருக்கு, so that is the weighs indices first எழுதியாச்சி, so next வந்து என்னது miller indices, just reverse, 1 by 1, 1 by infinity, 1 by infinity, So already you know that 1 by infinity means 0. Okay. So what is the plane of the crystal? 1, 0, 0. So the plane of the crystal is 1, 0, 0. So next minus A, minus B, C. So what is the weighs indices? Minus 1, minus 1, 1. Miller indices? அப்படி reverse தனை எல்லாமே ஒன்னுங்கர் நால் பிரச்சினல்ல. So minus 1, minus 1, 1. So what is the plane? 1 bar. So, negative தான் இப்படி 20% வண்ணிருக்காங்க, 1 bar, 1 plane. So, இம்மிர் third one பார் பார்க்கலாம், A, 3 by 2, B, 3C. So, what is the weighs indices? 1, 3 by 2, 3. Miller indices என்ன சொல்லு பார்க்கலாம், 1, 2 by 3, 1 by 3. So, LCM எடுத்தும் அப்படினா, 3. So, மேல உள்ள எல்லாத்தையும் நேம் எதல multiply பண்ணனும், 3 யால multiply பண்ணனும். So, இங்க multiply பண்ணமது, you get 3. இங்கையும் multiply பண்ண 3 and 3 cancel ஆயிரும் so you get 2, 1 so what is the plane of the crystal 3, 2, 1 so once again I repeated so நம்ம Miller indicesல என்ன பார்க்க போரும் அப்படினா ஒரு crystal வந்து என்ன plane so ஒரு crystal எடுத்துடம் நான் நரைய plane இருக்கும் so 1, 1, 1, 1, 0, 0, 1, 2, 2 so இந்த மாதி planes வந்து இருக்கும் அந்த planes நம்ம எப்படி determine பண்ணும் அப்படினா நமக்கு ஒரு intercept தெரிஞ்சிருச்சு அப்படினா okay வா அந்த crystalல நமக்கு intercept தெரிஞ்சிருச்சுனா you find out the plane of the crystal okay so நம்ம plane of the crystal வந்து நம்ம எதில இருந்து determine பண்ணுவோம் அப்படினா indicesல இருந்து determine பண்ணுவோம் sorry so weighs indices ஓ miller indices ஓ நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படினா
நம்ம அதில் இருந்து ஒரு கிறிஸ்டலோட பிளேனை வந்து நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். இது ஜஸ்ட் ப்ராப்ளம் தான், பிளேன் மட்டும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஸோ சப்போஸ் உனக்கு இன்டர்செப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த இன்டர்செப்ட்லேருந்து நம்ம ஃபஸ்ட்டு எதை எழுதிடலாம், வெய்ஸ் இன்டீசஸ் எழுதிடலாம். வெய்ஸஸ் இன்டீசஸ்லேருந்து நம்ம நெக்ஸ்ட் எதை கண்டுபிடிச்சிடலாம், மில்லர் இன்டீசஸை நம்ம டிட்டர்மின் பண்ணிடலாம். ஓகே, மில்லர் இன்டீசஸ் தெரிஞ்சிடுச்சு அப்படின்னா எல்சிஎம் எடுத்து மேலே உள்ள டேர்ம் ஃபுல்லாக நம்ம அதெல்லாம் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா யூ கெட் பிளேன் ஆஃப் த கிறிஸ்டல். இதில் வேறு ஒன்றுமே இல்லை, ஒரு கிறிஸ்டலோட பிளேனை வந்து ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். ஓகே, கிளியர். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்பேஸ் லேட்டிஸ் அண்ட் யூனிட் செல். ஓ, இப்போ யூனிட் செல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, சப்போஸ் யூ இமேஜின் நம்ம ஒரு பன்னீர் இருக்குது, சரியா, ஒரு கியூபிக் பன்னீர் எடுத்துருக்கோம், பன்னீரோ இல்லாட்டி ஒரு சாலிட் பட்டரோ, அது வந்து கியூபிக்காக இருக்கிற மாதிரி இமேஜின் பண்ணிக்கோ. இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஓகேவா, ஒரு பன்னீர் இருக்குது, ஸோ பன்னீரோட ஷேப் பார்த்தோம் அப்படின்னா கியூபிக்கில் தான் இருக்கும். ஸோ இப்போ அதை வந்து கட் பண்ணுறோம். நீ எப்படி கட் பண்ணி ஒரு சின்ன பீஸ் எடுத்தாலும் அதோட ஷேப் வந்து அந்த இடத்துல என்ன ஆகாது, சேஞ்ச் ஆகாது. ஒரு பெரிய கியூபிக் இருக்குது, அதை எந்த இடத்துல எப்படி கட் பண்ணாலும் யூ கெட் அ ஒன் ஸ்மால் கியூபிக். ஓகேவா, ஸோ அந்த ஸ்மால் கியூபிக்கை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம், யூனிட் செல் அப்படின்னு சொல்கிறோம். சரியா, ஸோ வாட் இஸ் அ ஸ்பேஸ் லேட்டிஸ், சப்போஸ் அந்த கியூபிக்கில் நமக்கு கார்னர்ஸ் இருக்கும். சரியா, ஸோ நிறைய கார்னர்ஸ் இருக்கும், அதே மாதிரி நிறைய ஃபேஸ் இருக்கும். ஓகே, ஸோ த அரே ஆஃப் பாயிண்ட்ஸ் ஷோயிங் ஹவு மாலிகூல்ஸ் ஆட்டம்ஸ் ஆர் அயான்ஸ் ஆர் அரேஞ்ச்ட் இன் டிஃப்ரெண்ட் சைட்ஸ் இன் த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸ் இஸ் கால்ட் ஸ்பேஸ் லேட்டிஸ் ஆர் கிறிஸ்டல் லேட்டிஸ். ஸோ இதை வந்து நம்ம ஆஸ் சச் பார்க்கும்போது, சப்போஸ் ஒரு தீப்பெட்டி இருக்குது, ஸோ அது வந்து ஒரு த்ரீ டைமென்ஷனல் தான். தீப்பெட்டி வந்து நம்ம இப்படி வச்சு பார்த்தோம் அப்படின்னா அதோட ஃப்ரண்ட்டில் உள்ள ஃபேஸ் மட்டும் தான் தெரியும், பேக்கில் வந்து என்ன ஆகாது, நம்ம அவ்வளோ வந்து ஈஸியாக வியூ பண்ண முடியாது. ஸோ தட் இஸ் அ த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸ். ஸோ அதில் என்ன இருக்கும் நமக்கு, ஒவ்வொரு மேட்ச் பாக்ஸ்லையுமே, ஒரு மேட்ச் பாக்ஸில் நிறைய கார்னர்ஸ் இருக்கும், அதே மாதிரி அதோட ஃபேஸஸ் இருக்கும். ஓகே, ஸோ அங்கெல்லாம் எந்த மாதிரி இந்த பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அரே மீன் அரேஞ்ச்மெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து மாலிகூல்ஸ் இருக்கலாம், இல்லாட்டி இது ஆட்டமாக இருக்கலாம், இல்லாட்டி இது அயான்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் சோடியம் குளோரைடு எடுத்தோம் அப்படின்னா இந்த பிளாக் டாட் வந்து சோடியம் ப்ளஸ்ஸாக இருக்கலாம், இந்த சர்க்கிள் வந்து சிஎல் மைனஸாக இருக்கலாம். ஸோ ஒரு கிறிஸ்டல் எடுத்துட்டோம் அப்படின்னா எங்கே வேணாலும் அந்த அயான்ஸ் ஆட்டம்ஸ் வந்து ப்ரெசன்ட் ஆகிருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஸ்பேஸ், அந்த ஸ்பேஸில் அந்த மாலிகூல்ஸு இல்லாட்டி ஆட்டம்ஸ் இல்லாட்டி அயான்ஸ், ஸோ அதெல்லாம் எப்படி அரேஞ்ச் ஆகிருக்கு, ஒரு த்ரீ டைமென்ஷனல் ஸ்பேஸில் அந்த ஆட்டம்ஸ் ஒரு அயான்ஸ்லாம் எந்த மாதிரி அரேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ஸ்பேஸ் லேட்டிஸ் ஆர் கிறிஸ்டல் லேட்டிஸ். ஓகே, ஸோ அதே மாதிரி எ கிறிஸ்டல் கேன் பி ப்ரோக்கன் டவுன் இன்டு சிம்பிள் ஸ்மால் யூனிட் ஹேவிங் த ஷேப் ஆஃப் த பேரண்ட் கிறிஸ்டல். ஸோ த ஸ்மால் யூனிட் இன் த ஸ்பேஸ் லேட்டிஸ் ஆர் கால்ட் யூனிட் செல். This is the building block of a crystal. So, நான் சொன்ன மாதிரியே தான், ஒரு கியூபிக் பட்டராக இருக்கட்டும், ஒரு கியூபிக் பன்னீராக இருக்கட்டும், ஸோ இட் இஸ் அ ஃபுல் சைஸ் ஆஃப் பன்னீர் ஆர் பட்டர் யூ கட் இன் டு ஸ்மால் பீசஸ். ஓகே, ஸோ நமக்கு கிடைக்கிறது அந்த பேரண்ட் கியூபிக் மாதிரி ஒரு குட்டி கியூபிக் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த கியூபிக்கை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம், யூனிட் செல்னு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி நிறைய யூனிட் செல் வந்து கம்பைன்ட் ஆகி நமக்கு என்ன ஆகும், ஒரு கிறிஸ்டல் வந்து பில்ட் ஆகும். ஸோ த யூனிட் செல் இஸ் த பில்டிங் பிளாக் ஆஃப் எ கிறிஸ்டல். ஓகே, திஸ் ஒன் சிங்கிள் பீஸ் இஸ் கால்ட் அஸ் யூனிட் செல். ஸோ திஸ் பாயிண்ட் இஸ் கால்ட் அஸ் லேட்டிஸ் பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, ஸோ இது எல்லாமே என்னது, லேட்டிஸ் பாயிண்ட். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டைப்ஸ் ஆஃப் கிறிஸ்டல் லேட்டிஸ். ஸோ நமக்கு இதில் த்ரீ டைப்ஸ் ஆஃப் கிறிஸ்டல் லேட்டிஸ் இருக்குது, சிம்பிள் கியூபிக் லேட்டிஸ், ஃபேஸ் சென்டர்ட் கியூபிக் லேட்டிஸ் அண்ட் பாடி சென்டர்ட் கியூபிக் லேட்டிஸ். ஸோ இது எல்லாமே அந்த ஆட்டம்ஸ் மாலிகூல்ஸ் அயான்ஸ் அந்த கியூபிக்கில்
எங்கெங்கெல்லாம் ப்ரெசன்ட் ஆயிருக்கு ஓகேவா. அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் ஆட்டம்ஸ் ஆர் அயான்ஸ் ஆர் மாலிகுல்ஸை டிபெண்ட் பண்ணி அந்த கிறிஸ்டல் லாட்டிஸை த்ரீ டிஃப்ரெண்ட் டைப்ஸை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணியிருக்கோம் ஓகே. ஸோ ஃபஸ்ட் ஒன் இஸ் சிம்பிள் கியூபிக். ஸோ சிம்பிள் கியூபிக் பார்த்தோம் அப்படின்னா இதில் எல்லா ஆட்டம்ஸும் எங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்கும், கரெக்டாக அந்த கார்னரில் மட்டும்தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும், வேறு எங்கேயுமே அரேஞ்ச் ஆகிருக்காது. ஸோ 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 ஸோ இட் ஹேஸ் அட் 8 கார்னர்ஸ். ஸோ இந்த 8 கார்னரில் மட்டும்தான் என்னாகும் உனக்கு அந்த ஆட்டம்ஸோ இல்லாட்டி அயான்ஸோ ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி கார்னர்ஸில் மட்டும் ப்ரெசென்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா இட் இஸ் அ சிம்பிள் கியூபிக் லாட்டிஸ் ஓகே. ஸோ நெக்ஸ்ட் ஒன் இஸ் ஃபேஸ் சென்டர்ட் கியூபிக் லாட்டிஸ். ஸோ ஃபேஸ் அப்படிங்கிறது ஒரு மேட்ச் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த மேட்ச் பாக்ஸோட ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரண்ட்டை தான் நம்ம என்னென்னு சொல்லுவோம் ஃபேஸுன்னு சொல்லுவோம். இல்லாட்டி அந்த கியூபிக்கில் அந்த ஃப்ரண்ட்டில் உள்ளது மட்டும் என்னது ஃபேஸுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஆட்டம்ஸ் ஆர் அயன்ஸ் அந்த ஃபேஸ்லேயும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும், ஸோ கார்னர்ஸ்லேயும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும், ஆஸ் வெல் அஸ் அடிஷ்னலி ஃபேஸஸ்லேயும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ இங்கே பார்த்தியா, இங்கே இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ அதேமாதிரி சென்டர் ஃபேஸ்லேயும் ஆட்டம்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. ஸோ இந்த மாதிரி கார்னர்ஸ் ஆஸ் வெல் அஸ் ஃபேஸ், ஸோ இதில் ஆட்டம்ஸ் ஒரு அயான்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருந்துச்சு அப்படின்னா ஸோ தட் இஸ் கால்ட் ஸ்பேஸ் சென்டர்ட் கியூபிக். ஸோ நெக்ஸ்ட்டு பாடி சென்டர்ட் கியூபிக். ஸோ இங்கே வந்து ஆட்டம்ஸ் ஒரு அயான்ஸ் எப்படி அரேஞ்ச் ஆகிருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஸோ கார்னர்ஸில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் ஆஸ் வெல் அஸ் அட் த பாடி ஆஃப் த கியூப். ஸோ பாடி ஆஃப் த கியூப் அப்படின்னா சென்டரில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் ஓகே, அந்த பாடியோட சென்டரில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ கார்னர்லேயும் ஆட்டம்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கும் ஆஸ் வெல் அஸ் பாடியோட சென்டர்லேயும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் பாடி சென்டர்ட் கியூபிக். ஸோ திஸ் இஸ் த டைப்ஸ் ஆஃப் கிறிஸ்டல் லாட்டிஸ் ஓகே. ஸோ நெக்ஸ்ட் டேர்ம் இஸ் லாட்டிஸ் எனர்ஜி. ஸோ வாட் இஸ் லாட்டிஸ் எனர்ஜி? ஒரு கிறிஸ்டல் எப்படி ஃபார்ம் ஆகும், ஒரு கேட்டையானோ ஒரு ஆனையானோ ரொம்ப கிட்ட கிட்ட வந்து நெருங்கும்போது என்னாகும், ஒரு சாலிட் அயானிக் கிறிஸ்டல் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ அப்படி ஃபார்ம் ஆகும்போது எனர்ஜி என்னாகும் அந்த இடத்துல ரிலீஸ் ஆகும் ஓகே. ஸோ தட் எனர்ஜி இஸ் கால்ட் அஸ் லாட்டிஸ் எனர்ஜி ஆஃப் அன் அயானிக் காம்பவுண்ட். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு சோடியம் குளோரைட் அப்படிங்கிற ஒரு கிறிஸ்டல் வேணும் சரியா, அப்போ இதுக்கு நமக்கு என்ன வேணும், என்ஏ ப்ளஸ் அயான் வேணும், சிஎல் மைனஸ் அயான் வேணும். ஸோ ரெண்டுமே கேசியஸ் ஸ்டேட்டில் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் ரொம்ப தூரத்தில் இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணணும், கிட்ட கொண்டு வந்து சேர்த்தாதான் நமக்கு ஒரு கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகும் ஓகே. ஸோ ஆப்போசிட்லி சார்ஜ் கேசியஸ் அயான் கம் க்ளோஸ் டுகெதர் ஃப்ரம் இன்ஃபினைட் டிஸ்டன்ஸ். ஸோ ரெண்டுமே ஆப்போசிட் சார்ஜ், இது ப்ளஸில் இருக்குது, இது மைனஸில் இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் கேசிய ஸ்டேட்டில் இருக்காங்க. ஸோ ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்காங்க, ரெண்டு பேரும் தள்ளி தள்ளி இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணணும், க்ளோஸாக கொண்டு வரணும். அப்படி க்ளோஸாக கொண்டு வந்து அவங்க ரெண்டு பேரும் கம்பைண்ட் ஆகும்போது எனர்ஜி என்னாகும் அந்த இடத்துல ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த எனர்ஜி தான் என்னது, லாட்டிஸ் எனர்ஜி. ஸோ ஜென்ரலி எம் ப்ளஸ் இன் கேசிய ஸ்டேட் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ், திஸ் இஸ் கேட்டையான், திஸ் இஸ் ஆனையான், போத் ஆர் கம்பைன் டுகெதர் டூ ஃபார்ம் ஒரு அயானிக் காம்பவுண்ட் எம்எக்ஸ். திஸ் இஸ் சாலிட் ப்ளஸ் சம் அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி இஸ் ரிலீஸ்ட் ஹியர், தட் இஸ் யூ ஜீரோ. ஸோ திஸ் யூ ஜீரோ இஸ் கால்ட் அஸ் லாட்டிஸ் எனர்ஜி ஓகே. நாட் ஓன்லி எனர்ஜி ரிலீஸ்ட், இட் மே பி ஆல்சோ டிஃபைன்ட் அஸ் எனர்ஜி ரெக்கவர்ட் டு செப்பரேட் ஆப்போசிட்லி சார்ஜ்ட் அயான் டு இன்ஃபினைட் டிஸ்டன்ஸ் ஃப்ரம் ஒன் மோல் ஆஃப் எ சாலிட் அயானிக் கிறிஸ்டல். ஸோ எம் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் கம்பைண்ட் ஆகி நமக்கு எம்எக்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ அப்போ என்ன அந்த இடத்துல எனர்ஜி வந்து ரிலீஸ் ஆகும், அதுவும் லாட்டிஸ் எனர்ஜி தான். சப்போஸ் அந்த சோடியம் குளோரைட் கிறிஸ்டலை வந்து பிரேக் பண்ண போகிறோம், ஸோ என்ஏ சிஎல் அப்படிங்கிறத என்ஏ ப்ளஸ்ஸாகவும் சிஎல் மைனஸாகவும் பிரேக் பண்ண போகிறோம். அப்படி பிரேக் பண்ணும்போது நம்ம அதுக்கு எனர்ஜி வந்து கொடுக்கணும். ஸோ நம்ம அந்த கொடுக்குற எனர்ஜியுமே என்ன தான் உனக்கு, லாட்டிஸ் எனர்ஜி ஓகே. ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு டேர்ம் பார்க்க போகிறோம், பாண்ட் ஈக்குவேஷன் அண்டு பாண்ட்லேண்ட் ஈக்குவேஷன். ஸோ இது வந்து டிரிவேஷன் மாதிரி அதான் தேவையில்லை, ஸோ ஜஸ்ட்டு ஈக்குவேஷன் மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஸோ பாண்ட் ஈக்குவேஷன், ஸோ பாண்ட் ஈக்குவேஷன் அப்படிங்கிறது பொட்டென்ஷியல் எனர்ஜி ஆஃப் எ கிறிஸ்டல் விச் இஸ் ரெப்ரசன்ட் பை பாண்ட் ஈக்குவேஷன்.
So the potential energy of a crystal is comprising of a cation and anion. So a crystal ku nam potential energy calculate panna porom. So that equation is called as a Born equation. So what is the equation? Potential energy is equal to minus z plus z minus e square divided by r plus b e square divided by r power n. So this is Born equation, where z plus and z minus, this is the charges on the oppositely charged ions. So charge அப்படிங்கிறது இங்க வந்து ஒரு பிளஸ் தான் இருக்கு ஒரு மைனஸ் தான் இருக்கு. So the charges is 1 for cation is 1 for anion is 1. Suppose bivalent-ஆ இருந்துச்சு அப்படினா, suppose calcium 2 plus அப்படினு எடுத்தோம் அப்படினா அதோட charge வந்து என்னது 2. அதே மாதிரி ஆக்சன் எடுத்தோம் அப்படினா O2 minus. So அதோட charge வந்து 2. So z plus z minus அப்படிங்கிறது charges of the oppositely charged ion. E அப்படிங்கிறது electronic charge, that value is 1.6022 into 10 power minus 19. So R அப்படிங்கிறது the distance between the ion. So அந்த கேட்டையானுக்கும் ஆனையானுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கோ, ஸோ தட் இஸ் த ஆர். நெக்ஸ்ட் என் அப்படிங்கிறது பான் எக்ஸ்பனன்ட். ஸோ இது ஒவ்வொரு கிறிஸ்டலுக்கும் வேரி ஆகும். ஸோ இட் மேபி 5 to 12 வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி பி அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டன்ட், ஸோ தட் இஸ் கால்ட் அஸ் ரிப்பல்ஷிப் கோஎஃபிஷியன்ட். ஸோ திஸ் ஈக்குவேஷன் இஸ் கால்ட் அஸ் அ பான் ஈக்குவேஷன். ஸோ நம்ம இந்த பான் ஈக்குவேஷனை வச்சு வி டிரைவ் பான் லைண்டே equation. So the bond length equation எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, லேட்டிஸ் எனர்ஜி டிட்டர்மின் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஒரு அயானிக் காம்பவுண்டோட லேட்டிஸ் எனர்ஜியை நம்ம டிட்டர்மின் பண்ணுறதுக்கு வி யூஸ் பாண்ட் லேண்ட் ஈக்குவேஷன். ஸோ வாட் இஸ் த பாண்ட் லேண்ட் ஈக்குவேஷன்? யூ நாட் இஸ் ஈக்குவல் டு என்ஏ இசட் பிளஸ் இசட் மைனஸ் இ ஸ்கொயர் டிவைட் பை ஆர் நாட் இன்ட்டு 1 - 1/n. ஸோ திஸ் இஸ் த பாண்ட் லேண்ட் ஈக்குவேஷன் ஃபார் த லேட்டிஸ் எனர்ஜி ஆஃப் அயானிக் காம்பவுண்ட். So what is A? That's a Mendelian constant. So the Mendelian constant is a constant which is related to geometry of a crystal. So over crystal ku suppose sodium chloride irukke, cesium chloride irukke, zinc sulfate irukke. So one one over crystal adu ovanukku Mendelian constant A vandha enna agum vary agum. So n abingiradhu bond exponent. So idhuvume over crystal ku vary agum. R naught abingiradhu interionic distance. So cation ku anion ku mulla distance enadhu R naught. E அப்படிங்கிறது எலக்ட்ரானிக் சார்ஜ், N அப்படிங்கிறது அவகாட்ரோ நம்பர். ஓகே, ஸோ நமக்கு இந்த எல்லா வேல்யூஸும் தெரிஞ்சு அப்படின்னா, நம்ம எல்லா வேல்யூஸ் சப்ஸ்டிட் பண்ணோம் அப்படின்னா, யூ கெட் அயானிக் சாரி யூ கெட் லேட்டிஸ் எனர்ஜி ஆஃப் அன் அயானிக் காம்பவுண்ட். ஓகே.